ஹலோ ஹலோ சொல்லு பேபி. பேபி செம்தியான மழை பெய்ய போதே, வெளியே போகாத. சரி பேபி வெளியே போக மாட்டேன் பேபி. பேபி அங்க போறேன்டா, விடா. ஓகே பேபி. இந்த இடத்துல முச்சவளே உன் கூட இருந்து அந்த மழை கூடிய பேச பேடி போனேன். மழையோடு நான் இருந்த ஒவ்வொரு மழைத்துளியும் மூக்கில் சொட்ட சொட்ட சளி இருந்ததை மறக்காது கண்மணியே. 5 நிமிடம் மழையில் நனைந்த காலம்தான் 5 நாளாக நட்டில் என்னை தொடர்ந்து படுக்க வைத்தது. சளியோடு சில நிமிடம், தலைவலியோடு சில நிமிடம், நிலவேம்பு கசாயத்தோடு சில நிமிடம், விக்ஸ் ஆக்ஷன் 500ஓடு சில நிமிடம், டோலோ 650ஓடு சில நிமிடம். மழையோடு நான் இருந்த ஒவ்வொரு மழைத்துளியும் மரணப்படுக்கையிலும் மறக்காது கண்மணி.